हेलो गाइस, वेलकम बैक टू आवर गेमिंग चैनल। नम्बर चैनल इनकी वीडियो अपकमिंग अप्डेट्स पता पाकपर सो ग्लोबल स्किन पाकपर सो मेन ग्लोबल स्किन अद मटम वरकू फेडड वील अब सब टाप इवेंट पता वीडियो मुल्क मुल्क पाकपर सो रो वो इंट्रस्टिंग सो वीडियो वो यार स्किपन देव उन्होंने नम्बर चेनल यार सब्सक्राइब मरकर सब्सक्राइब अंड मेल पड़ी प्रेस पड़ो अब अतर अप्डेट अंड वीडियो नोटिफिकेशन वह सर वाँ इनकी वीडियो को ओके फर्स्ट पुसा वरक ग्लोवल स्किन नया पाती ग्लोवाले सो ग्लोवल स्किन कमी रेट के उड़ें नया वेट पड़ी और विषय अद मटम कलेक्शन नया सेतु वेपी एव्वल डमंडा पावल ग्लोवल कड़ेवेंगे सीरी इत अपेट रोमे यूस्फुल अद मटम वरक फेडड वील ईवेंट कास्ट्यूम वरपोद अदमारी इन विषयते पे ना वीडियो सो रो वो डिफ्रंटा अंत मीनिंग वार्ते नहीं कड़सल सो वीडियो स्किपादी सो फर्स्ट वो नम्बर डायमंड रॉयल पी पातर डायमंड रॉयल अब डायमंड टॉपअप इवेंटे चलना सो डायमंड टॉपअप इवेंट वो ये वरपो पाती नम्बर इत ग्लोवल कोरानूंग सो इत ग्लोवल एपड़ी पांग एं ग्लोवल अंदर ग्लोवल मेन्मान ग्लोवल सामान ग्लोवल वो सोल को पाती इधर आवि अंतो आवि अब पार और मीनिंगफुलान मेन्मान इटम को ग्लोवल वो नम्बर अत वरकू स्किन सो इत मटम इले नया डवटावे ग्लोवल वर्मा अब इत मटम नम्बर बोए इवेंट बोएन कोटा पट तरान और ग्लोवल स्किन अद वाई सो इतना मोस्ट आफ दिम रोटे पेट्स फर्स्ट वो नम्बर सर्वर के एवं सो रेव सो नेक्स्ट टापअप ना होने वीडियो वह चलें अंतमी रे वो टापअप वर्द पाती ना अंत वीडियो चलें मास्क स्केट बोर्ड अब कंक्रीच अभी मारे और ग्लोवल ईवेंट सो ग्लोवल ईवेंट वो नम्बर टापअप अभी ग्लोवल टापअप ईवेंट वरलना समति स्पेल ईवेंट वो विवाया डनो अंतर और ईवेंट एल पलं ट्रेशर पाक्स ओपन पड़े इन पाक्स ईवेंट पोच अंतमी उड़ला सो वरक ईवेंट पर एपड़े नम्बर को ईवेंटो अप्डेट ना कंफर्मे सो इत ग्लोवल नल्मा इले अभी वो कमेंडी सो पावल आना नूती नईमंडी कंट्री की एव्लो पाता नम्ब कंट्री की मारे कुछ रोमे सन्ोषा सो नम्ब कंट्री की मारे कोटानूंग मोस्टी सो नम्बर एपी ऐमो अभी ऐमाती बट नम्बर अट्ठेदा ओकेवा इन्हें ओके कहें अभी तक कुटो सो अत वो फेडड वील पातरल सो फेडड वील अब वो ना ड्रेस उड़वानूंग सो इवेंग कंट्री पाती नम्बर फीमेल कास्ट्यूम विटरानूंग अद मटम एक्सट्राडनरिया लेजेंडरी को अंत लेजेंडरी कंट्री की कुकल सो ना क्रियेट्स को कं क्रियेट्स पेटा नया अब कास्ट्यूम पाक्स वो कुछ ओके फीमेल कास्ट्यूम नम्बर वर्मा अभी डवट वो नया सो नम्बर इत फीमेल कास्ट्यूम वरपोद कम आलरे वीडियो पटर फेडड वील वरपोद वीडियो नहीं की डिस्क्रिप्शन लिंक को सो चेक पड़ी अड़ फेडड वील कास्ट्यूम नहीं चेक पड़ी पाक अभी कंफर्म 100% अभी वरपोद कंफर्म सो इत कास्ट्यूम वो वरादो इत वे ईवेंट वर्दान वाईपी कास्ट्यूम कास्ट्यूम पता ना वीडियो पटर ना एपयोट कट तट वन मंत बिफोर ना कास्ट्यूम पता ना वीडियो पटे बट इतनी इवंक इतना फेडड वील नम्बर अब एपरू नहीं पांग इत मटम नम्बर इन अप्डेट सेत पाकपर सो अपेटू कटीन नम्बर पुलसा वरक और स्केट बोर्ड इत स्केट बोर्ड एपी पात सुलूंगा सो तर वो आलरे नाइट नरे वाल पेट बोर्ड अर स्केट बोर्डे पाती पुगो सर डिसेन ग्राफिक्स मारे वव्वा रे कलर पड़क रोमे ना सो इत कंट्री की स्केट बोर्ड डिफ्रंटा नम्बर कंट्री की डिफ्रंटा सो इतना वो नम्बर वर कुछ लेट आगे सीक्रमोवल वो वो अोड़े स्केट बोर्डूम वो वो इत स्केट बोर्ड पाती नम्बर स्टोर अप्डेटेंगे सो स्टोर अप्डेट वो रोम ना वाटी कट तर एट मसवा स्टोर अप्डेट विवा
அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, ஸ்டோரில் இருக்க காஸ்ட்யூம்லாம் மாற்றுவாங்க. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கும் எல்லோரும் வந்து டைமண்டை சேர்த்து வச்சுக்கோங்க, புதுசாக வரக்கூடிய காஸ்ட்யூமை எடுக்கணும் அப்படின்றவங்கள சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ வரக்கூடிய எக்ஸாமேட் இன்குபேட்டரும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது தான் விட போகிறாங்க. ஒரு வாட்டி இப்போ M10ல பார்த்திங்கன்னா அவனுங்க ஒரு மாதிரி ஈவெண்ட் வச்சு அதில் யார் வந்து 100 பேர் யார் ஃபஸ்ட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தானுங்க 4 M10 ஸ்கின்னும். அதே மாதிரி இப்போ எக்ஸாமேட்டுக்கும் தரப்போகிற ஒரு அஃபிஷியல் பேஜில் வந்து நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் விளையாடணும், எனக்கு விளையாடி ஃப்ரீயாக ஓசியில் எடுக்கணுன்னா நீங்கள் விளையாடி கண்டினியூஸாக விளையாடி நீங்கள் எடுக்கலாம். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ணுறது மாதிரினே சொல்லலாம். அதை விட கொஞ்சம் ஈஸியான விஷயம் அது, அவ்வளோதான், வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. ஸோ இவ்வளோதானா அப்படின்னு கேட்பீங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குது. ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, நம்ம புதுசாக வரக்கூடிய டைமண்ட் ராயல் காஸ்ட்யூம் அதுதான் வந்து மோர் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ டைமண்ட் ராயல் காஸ்ட்யூமில் பார்த்திங்கன்னா நம்ம போய் ஈவெண்ட்டில் வரக்கூடிய காஸ்ட்யூம் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இப்போ வந்து நிறைய ட்விஸ்டிங் கொடுத்து ஏகப்பட்ட காஸ்ட்யூம் கொடுத்துருக்கானுங்க. ஸோ எதுன்னு ஒன்று கன்ஃபார்மாக கீழே அவங்க கொடுக்கல. ஸோ கீழே அவங்க காஸ்ட்யூம் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க, பட் ஆனால் இந்த வாட்டி எதுவுமே கொடுக்கல. ஸோ இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை டைமண்ட் ராயல் எதுன்னு. ஸோ அந்த டைமண்ட் ராயல் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா நான் கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோவை போட்டுடுறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் டெய்லி ஏகப்பட்ட அப்டேட்ஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோஸும் போட்டுட்ருக்கோம். அதுக்கும் மேற்பட்ட லைவ் ஸ்ட்ரீம்ஸ் வந்து கண்டினியூவாக நடத்திக்கிட்டு இருக்கோம். டெய்லி காலையிலையும் நடத்துகிறோம், ஈவினிங்கும் நடத்துகிறோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம மேலும் மேலும் நிறைய விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்க முடியும், இன்னும் சீக்கிரமாக அப்டேட் கொடுக்க முடியும். டுடே நைட் அப்டேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபர் ஆகுது, இப்போலாம் வர வர அப்டேட் வந்து கொடுக்க மாட்டானுங்க நைட் டைமில், நீங்களே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இத்தனை நாள் வந்து ஒரு சில நாள் பார்த்திங்கன்னா ஒரு சில நாள் தான் இருக்காது, மாதத்துக்கு ஒரு நாள் கொடுக்க மாட்டேன், இல்லை 2 நாள் வந்து எந்த இவெண்ட்டும் கொடுக்காமல் இருப்பான். பட் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக எந்த அப்டேட்டுமே வரல, காண்டாக இருக்குது எனக்கே, என்னடா இது அப்டேட்டே கொடுக்க மாட்டானேன்னு. அது திடீர்னு எழுந்து பார்த்தா காலையில் வீடியோ காலில் குத்துக்கிறானுங்க அப்டேட்டு. அப்புறம் எப்படி நம்ம வீடியோ போடுறது? அதுக்கப்புறம் அதே தான் எடுத்து போட வேண்டியதாக இருக்குது. ஸோ முன்னாடியே கொடுக்கணும், நைட்டு 12 மணிக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே சோம்பேறித்தனம் படுறானுன்னே சொல்லலாம். ஸோ ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோவில் எந்த காஸ்ட்யூம், இந்த க்ளோவில் பிடிச்சிருக்கா இல்லையா, இல்லை ஃபேடட் வில்ல வரக்கூடிய காஸ்ட்யூம் பிடிச்சிருக்கா இல்லையா, அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம அடுத்த போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, மறக்காமல் லைவ் ஸ்ட்ரீம் 6 மணிக்கு, காலையில் பார்த்திங்கன்னா 12 மணிக்கு. கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கலாம், ஏன்னா நான் காலையில் நைட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறேன். ஸோ அந்த ரீசனில் மட்டும்தான் லைவ் கொஞ்சம் டிஃபர் ஆகும். பட் ஆனால் ஈவினிங் டைமில் கரெக்டாக வந்துடும். ஏன் ஈவினிங் டைமில் நடுவில் நடுவில் லைவ் கட் ஆகுதுன்னு நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ கரண்ட் ஆஃப் பண்ணுறானுங்க, ஏன்னே தெரியல. இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்ச நாள் தான் வந்து கரண்ட்டு திடீர்னு திடீர்னு ஆஃப் பண்ணுறானுங்க, சொல்லாமல் கொள்ளாமல் ஆஃப் பண்ணிடுறானுங்க. திடீர்னு ஒரு சாயந்தரம் டக்குன்னு வந்து எல்லாம் வரவே மாட்டுது. ஸோ அதனால தான் லைவ் கட் ஆகும், நானே எப்பயுமே கட் பண்ண மாட்டேன். அப்படி கட் பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லிட்டு தான் போவேன், ஓகேவா? சொல்லிவிட்டு தான் லைவ் முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் போவேன். ஸோ யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அதில் வந்தீங்கன்னா உங்களை ஃப்ரீயாகவே வந்து நாங்கள் ரூம் க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து ஆடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களை ஃப்ரீயாக வர வச்சுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து ஆடுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், எங்கள் கூட சேர்ந்து விளையாடுங்க. அதே மாதிரி 4v4 யாராவது போடணும்னு நினச்சிங்கன்னா கன்ஃபார்ம் போடலாம் நம்ம கூட. ஸோ 4v4 எங்கள் டீமுக்கும் உங்கள் டீமும் போடலாம்னு நினைக்கிறவங்க வாங்க. எங்களை நீங்கள் எங்கள் சேலஞ்சில் வந்து வின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் டீமுக்கே, ஹோல் டீமுக்கே நாங்கள் வந்து டைமண்ட் டாப் அப் பண்ணி விடுவேன். ஸோ சடனாக லைவ்லேயே வந்து டாப் அப் பண்ணி விட்டுருவேன். ஸோ யாராவது அந்த மாதிரி வந்து நாங்கள் கெத்து நாங்கள் அடிப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து எங்கள் கூட வந்து ப்ளே பண்ணி எங்களை ஜெயிச்சு நீங்கள் டைமண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வந்து ஜாயின் பண்ணி வின் பண்ணிட்டு போகலாம். அதில் நாங்கள் ஒரு சில ரூல்ஸ் வச்சுருக்கோம், அது என்னென்னு நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து லைவில் கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்குது, அதில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டைமண்ட்ஸ் வந்து டாப் அப் பண்ணி விடுவோம். ஸோ கன்ஃபார்ம் வந்து ஜாயின் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம மேலும் மேலும் நிறைய அப்டேட்ஸ் லைவ் ஸ்ட்ரீம்லாம் பண்ண முடியும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். குட் பை.